ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ஃப்ரீயாக டெட்டால் ப்ராடக்ட்ஸை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்முடைய அல்ட்ரா டெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய அல்ட்ரா டெக் தமிழ் சேனலில் பார்த்தீங்கன்னா 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு கிவ்அவே ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் நம்ம சேனலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃப்ரீ டெட்டால் ப்ராடக்ட்ஸ் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆர்டர் பண்ணுறதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி உள்ளே போய் நீங்கள் எப்பவும் போல் ப்ராடக்ட்ஸ் பண்ணிக்கிங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு கீழே அந்த ஷிப்பிங் அட்ரஸ்ஸு அந்த மாதிரி சில பல டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் கீழே கொடுத்துருக்குற லிங்க்கை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபீஸ் மதிப்புள்ள அந்த கிட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றோம். ஒன்லி ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் ஒரு 39 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன கொடுப்போம் அப்படிங்கிறத கீழே அந்த எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க. திஸ் ஆப்ஷன் இந்த கிட்டெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு 0லிருந்து 1 வயசுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கொடுத்துக்குங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பரு, இதில் உங்களோட இமெயில் ஐடி, இதில் உங்களோட ஜென்ரல் எப்போவுமே ஃபீமேல் கொடுத்துக்குங்க. ஏன்னா ஃபீமேல் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் எலிஜிபிள் ஆகும். நெக்ஸ்ட்டு செலக்ட் யுவர் ஏஜ் அப்படிங்கிறதுல உங்களோட ஏஜ் கொடுத்துக்குங்க. இந்த இடத்துல உங்களோட சிட்டி, இந்த இடத்துல உங்களோட ஏரியா பின்கோடு, இதில் உங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ், இது எல்லாமே கொடுத்துட்டு இந்த இடத்துல ஐவேர் அப்படிங்கிறத இதை ஒரு டிக் பண்ணிவிட்டு கெட் யுவர் ஃப்ரீ பேக் நவ் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன். பே பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஷிப்பிங் சார்ஜ் 39 ரூபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது பே பண்ணினதுலேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணினதுலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இந்த ப்ராடக்ட் முற்றிலும் இலவசமாக தான் தர்றாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாம்பிள் ப்ராடக்ட் மாதிரி தான். ஸோ நீங்கள் அந்த ஷிப்பிங்க்கு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். மற்றபடி வேறு எதுவும் பே பண்ண தேவையில்லை. ஆர்டர் பண்ணினதுலேருந்து உங்களுக்கு 10 days ஆகும் டெலிவரி ஆகிறதுக்கு. அப்போவே நீங்கள் ஆர்டர் பண்ணோன்னே எக்ஸ்பெக்டட் டெலிவரி டேட் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். கரெக்டாக அந்த டேட்டில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். நான் ஆர்டர் பண்ணினதுலேருந்து எனக்கு கரெக்டாக 10 daysல எனக்கு டெலிவரி ஆயிருக்கு. ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருந்த அந்த கவரை ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் உள்ள பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு கவர் மாதிரி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சம் பேப்பர் ஒர்க்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் கங்க்ராச்சுலேஷன் அண்ட் வெல்கம் டு மதர்ஹுட் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவே நீங்கள் அமேசானில் வாங்கும்போது உங்களுக்கான கூப்பன் 20% கூப்பன் கோடும் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கூப்பன் கோடை வச்சு நீங்கள் 20% ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஓரத்தில் சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டெட்டால் மினி பேக் அப்படின்னு போட்டு அப் டு 30 வாஷ் வரைக்கும் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டியூப் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபி அப்படின்னு போட்டிருக்காங்க இந்த ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் இங்கே போட்டிருக்குது. ஸோ இதே ஓரத்தில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபீஸ் மதிப்புள்ள ஒரு மூ உள்ளே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 5 கிராமு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஆன்டிசெப்டிக் டெட்டால் அந்த இது கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ரூபா போட்டிருக்காங்க. நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்திருக்கும். இது வந்து ஃப்ரீ ப்ராடக்ட்டுங்கிறதுனால நமக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்டிசெப்டிக் லிக்விட் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஹேண்ட் சானிடைசர். இதோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 77 ரூபா போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சோப் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 10 ரூபி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் 10 ரூபி போட்டிருக்காங்க. இது வெறும் சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான். இது நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கான 20% கூப்பனும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் அன்லிமிட்டடாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது மதர்ஸ் இது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறத வந்து ஃபீமேல் நேமில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் 2 ரூபீஸ் செலவாகும். மற்றபடி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். ஸோ எல்லாருமே வந்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆர்டர் பண்ணுறதுக்கு லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது யூஸ் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து நான் புதுசாக வந்து டெலிகிராம் குரூப்பும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த குரூப்பில் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குரூப்பில் நீங்கள் வந்து சேட் பண்ணி நீங்கள் உங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் அப்டேட் வந்து நான் அந்த குரூப்லேயும் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.